Namaskaram. Vanakkam. You must have heard the announcement of our Honorable Prime Minister that at the moment the countrywide movement of Do Gaz Ki Doori, mask wearing everywhere and sanitation is on. Prime Minister has announced nationwide a movement, and he's appealed also to everybody to see that nobody goes without a mask in public. And number two, maintain sanitation and Do Gaz Ki Doori. Let us be part of that campaign. Let Puducherry, every citizen of Puducherry, be part of this national campaign. Festival season, celebrate, but maintaining social distance, maintaining hygiene, and ensuring that you wear a mask. Do not take a chance at all with your mask in public life, when you are in public. Secondly, you will like to shop, you will like to buy something. See that you remain spaced and that you don't get into the crowded. Avoid getting crowded. Go to a lean time. Go to a bit when the time will be little light, maybe later evening hours or in the afternoon hours, but don't go when it's like evening and everybody's rushing. Because if you are into a crowd and you're breathing, you are likely to be infected. So therefore, take no chances at all. This is one disease not to be taken a chance with at all. All the more reason, if you have any problem with you, any comorbidity, any issue of any disease, I don't want to mention the name of any disease, but if you have any illness of your own, which you are recovering, which you are into medication and you're healthy, why take a risk at all? So we request you, do not take any risk with your health. So go shopping, maintain social distance, ensure your mask, and also keep a little pocket in your pocket, a small thing of that hand cleaner. Keep it with you so that if you're touching anything or you're buying anything, immediately clean your hands so that you don't touch your eyes or your nose or your mouth with it, or keep fiddling around with the mask. Object is, do not touch your eyes or your nose or your mouth with hands which are not clean. The third thing is, let's respect our frontline workers. Respect them. Look at the kind of hard work they've done. Our frontline workers are our health workers, our A&M workers, our Anganwadis, our nurses, our policemen. All these are frontline municipal workers, sanitation staff. Be grateful. Be grateful to them for the service they are rendering in such a time of difficult crisis. We pray for them that they remain healthy so that our society remains healthy. Also, the bars and the restaurants have been allowed to be open now. Make sure while the bars and restaurant owners maintain hygiene and maintain proper clean services, the customers who are visiting the bars and the liquor shops or whatever they are going, or to these restaurants, they maintain discipline. They maintain social distance. They take off this mask only when they are eating. After that, they maintain due cover. Even when you're eating, ensure that you maintain your proper space. It's very, very important. Schools have also opened at the higher level for parents who permit their child can go to the school of the 10th of the higher classes, higher education. It's very, very important that the parents also brief their child when they're going, and the teachers when the children come to the school, teachers also follow the proper protocols and guide them. If we maintain these five things I've told you, is ensuring a festival season is not hit, you are into sensitive and sensible shopping, and you respect your frontline workers, and that the bars and restaurants play their role, and the parents and teachers play their role, the declining number, because many other places it's becoming a hike again. In some states, without mentioning any names, they had shown control earlier. But immediately there's a hike again once in. Somewhere something went wrong. Let's not do that. Let's Pondicherry not have something went wrong. We are very grateful to the ICMR for their guidance. Senior doctors who are leading every pillar of this work, every pillar, all of them, and they're meeting the Secretary of Health. Our COVID war room is functioning, uniting. Our PHC doctors are all of them, all 29, 30 of them are all serving with their to the best of their ability. Let's thank them all and also wish them success, because in their success is our success. But our cooperation
is important for all the entire health department and all the frontline workers. I wish you well. Hopefully by next week again, we would be able to say, yes, we are succeeding and that we are healthy and our people are safe. Thank you very much. வணக்கம். மாண்புமிகு துணைநிலை ஆளுநருடைய உரையினுடைய தமிழாக்கத்தை உங்களுக்கு சுருக்கமாக நான் சொல்கிறேன். நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் இந்தியா முழுவதும் கொரோனாவுக்கு எதிரான ஒரு இயக்கத்தை தொடங்கியிருக்கிறார்கள். அந்த இயக்கத்திலே முக்கியமாக செய்ய வேண்டியது சமூக இடைவெளி, குறைந்த அளவு 2 மீட்டர் தூர இடைவெளி இருக்க வேண்டும், முகக்கவசம் அணிய வேண்டும், நம்முடைய கைகளை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படை காரியங்களை கொண்டு ஒரு இயக்கமாக நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் தொடக்கி வைத்திருக்கிறார்கள். இந்த இயக்கத்தினுடைய முக்கிய நோக்கம் இந்திய மக்களை கொரோனா என்ற சொல்லக்கூடிய கொடிய நோயிலிருந்து மக்களை காப்பதற்கான இயக்கம். நண்பர்களே, இப்பொழுது திருவிழா காலமாக இருக்கிறது. வெகு சீக்கிரத்திலே பல பண்டிகைகள் வர இருக்கிறது. தீபாவளியாக இருக்கலாம், கிறிஸ்மஸாக இருக்கலாம், புத்தாண்டாக இருக்கலாம், பொங்கலாக இருக்கலாம். இது போன்ற திருவிழா காலங்கள் இப்பொழுது சமீபத்தில் வந்து கொண்டிருக்கிறது. இந்த திருவிழா சமயத்திலே நாம் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நாம் பொருட்களை வாங்குவதற்காக கடைகளுக்கு போகும் பொழுது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வியாபார நேரம் சற்று குறைவாக இருக்கும் பொழுது கூட்டம் குறைவான நேரத்திலே பார்த்து நாம் பொருட்களை வாங்குவதற்கு போகலாம். அவ்வாறு செய்யும் பொழுது கூட்டத்தை தவிர்க்க முடியும். ஏனென்றால் கூட்டமாக இருக்கக்கூடிய இடங்களிலே நாம் போகும் பொழுது ஒருவர் உடக்கூடிய மூச்சுக்காற்றை நாம் சுவாசிக்கிறோம். இதன் மூலமாக கொரோனா நோயானது பரவிவிடுகிறது. எனவே நாம் நம்முடைய பொறுப்பை உணர்ந்து சரியான நேரத்திலே நமக்கு திருவிழாக்கான பண்டிகைக்கான பொருட்களை வாங்குவதற்கு நாம் செல்லலாம். இப்பொழுது நம்முடைய அரசாங்கத்திலே பள்ளிகளை திறப்பதற்கான அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். உயர் வகுப்பிலே படிக்கக்கூடிய மாணவர்கள் குறிப்பாக 9, 10, 11, 12 இந்த 4 வகுப்புகளை சார்ந்த மாணவர்களுக்கு பள்ளிகள் திறக்கப்பட்டிருக்கிறது. ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் எப்படிப்பட்ட தற்காப்பு நடவடிக்கைகள் செய்ய வேண்டும் என்பதெல்லாம் விளக்கமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதே சமயத்திலே பெற்றோர்கள் உங்களுடைய பிள்ளைகளை அனுப்பும் பொழுது சரியான அறிவுரை கூறி அவர்கள் பாதுகாப்பாக போய் திருப்பி வருவதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ளுங்கள். எந்த ஒரு சிறிய அறிகுறி இருந்தாலும் உடனடியாக அருகில் இருக்கக்கூடிய மருத்துவமனையை அணுகி அதற்கான நடவடிக்கையை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய கொரோனாவுக்கு எதிரான இந்த போராட்டத்திலே களப்பணியாளர்களுடைய பங்கு மிகப்பெரிய பங்காக இருக்கிறது. களப்பணியாளர்கள் என்று சொல்லும் பொழுது நம்முடைய மருத்துவர்கள், செவிலியர்கள், காவல்துறை அதிகாரிகள், நகராட்சி பஞ்சாயத்து ஊழியர்கள் என்பவர்களெல்லாம் சொல்லலாம். அவர்கள் தங்களுடைய இன்னுயிரையும் மதிக்காமல் கொரோனா காலத்திலே மிக அதிகமாக உழைத்துக் கொண்டு வருகிறார்கள். அவர்களுக்கு நாம் நம்முடைய நம்பிக்கை, நம்முடைய நன்றியை தெரிவிப்பதோடு அவர்களை நாம் மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். சில நேரங்களிலே நம்முடைய பொறுமை இழந்த அவர்களோடு நாம் பேசும் பொழுதோ அவள் செய்யும் பொழுது அவருடைய மனது பாதிக்கப்படுகிறது. எனவே தயவு செய்து நம்முடைய களப்பணியாளர்களுக்கு உங்களுடைய நன்றியை தெரிவித்து அவர்கள் செய்யக்கூடிய இவ்வளவு பெரிய மகத்தான சேவையை நாம் பாராட்ட நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய அரசாங்கம் சமீபத்திலே உணவகங்களையும் மது அருந்தும் இடங்களையும் கூட அனுமதித்திருக்கிறார்கள். அவ்வாறு அனுமதிக்கப்பட்ட இடத்திலே எப்படிப்பட்ட நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பதெல்லாம் அந்த உணவகத்தின் நடத்துனர்களுக்கு அறிவுரை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த உணவகத்துக்கு செல்லக்கூடிய உபயோகிப்பாளர்கள், பயனாளர்கள், வாடிக்கையாளர்கள் கொரோனாவுக்கான அந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையோடு தற்காப்போடு அவர்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்பதிலே நான் மாற்றுக்கருத்து இருக்க முடியாது. அவ்வாறு செய்யும் பொழுது நாம் கொரோனா பரவுவதை நாம் தடுக்க முடியும். அது மாத்திரமல்ல, நம்முடைய மாநிலத்திலே சமீபத்திலே பார்க்கும் பொழுது கொரோனாவுடைய தாக்கம் குறைந்து கொண்டே வருகிறது. அதிகமாக தாக்கம் முதலாக இருந்தது நாம் ஆகஸ்ட் செப்டம்பர் வாக்கிலே பார்க்கும் பொழுது அதிகமான பாதிப்பு இருந்தது. இப்பொழுது நம்முடைய கொரோனா பாதிப்பு குறைந்து கொண்டே வருகிறது. இதை நாம் அப்படியே மெயின்டைன் பண்ண வேண்டும். ஏனால் சில மாநிலங்களை பார்க்கும் பொழுது குறைந்து கொண்டு வந்திருந்த மாநிலங்கள் கூட திடீரென்று உயரக்கூடிய ஒரு சூழலை பார்க்கிறோம். இந்த கொரோனாவுடைய எண்ணிக்கையை இன்னும் அதிகமாக குறைத்து முற்றிலுமாக கொரோனா ஒழிக்கப்பட்டிருக்கிறது என்ற ஒரு சூழ்நிலை நாம் உருவாக்க வேண்டும். அதற்காக ஒத்துழைப்பு கொடுக்கிற நம்முடைய பிஹெச்சி டாக்டர்ஸ், ஜிப்மர் டாக்டர்கள், ஐஜிஎம்சி டாக்டர்ஸ் மற்றும் ஐசிஎம்ஆரை சேர்ந்த வல்லுநர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வரக்கூடிய வாரத்திலே நாம் இன்னும் அதிகமாக கொரோனாவை நாம் கட்டுப்படுத்தியிருக்கிறோம் என்ற நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்க விரும்புகிறேன். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். நன்றி. நன்றி.